இன்று காலை 6:45 அளவில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. பாடசாலை மாணவனும் அவனது தாயாரும் மற்றும் ஒரு பெண்ணும் முச்சக்கர வண்டியில் பயணித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து இடம்பெற்றவுடன் நாவலப்பிட்டி போலீசாரும் குறித்த பகுதி மக்களும் இணைந்து சிக்கியிருந்தவர்களை மீட்டு நாவலப்பிட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். எனினும் அவர்களை காப்பாற்ற முடியாமல் போயுள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டி சாரதி உயிர் தப்பியுள்ளார். விபத்து தொடர்பில் நாவலப்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். දැන් ගිය සතිය ආපදා කල්පනා කරන රැස්වීම තිබ්බා. ඒ වෙලාවේ කිව්වා මේ ගහ කඩාවැටේ කියලා. දැනුම් දුන්නා. දැන් මාස 6ක් විතර වෙනවා මේ ගහ පාත් වෙලා කිසිම උවමනාවක් කරේ නැහැ මේ ගහ අයින් කරගන්න.